ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெரி மீடியா. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பறவை எப்படி பிடிக்கிறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்கான வீடியோ தான். இதில் எந்த ஒரு ட்ரிக்ஸ் அது மாதிரி எதுவும் கிடையாது. ஒரு 2 or 3 நிமிஷத்தில் இதை முடிச்சுட்டு போயிடலாம். லேண்டிங் ஸ்பீட் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு வழியாக லேண்ட் ஆகிட்டோம். இப்போ அங்கே நிற்கிற அந்த க்ரெயின் மேலே தான் வந்து நமக்கு தேவையான பறவை இருக்குது, அதை பிடிக்க போகிறோம். பட் நடுவில் யாரும் வராமல் இருக்கணும்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் இருக்கிறத காட்டுது. போய் பார்ப்போம். உள்ளே போயிட்டானே. ஆல்ரெடி துப்பாக்கியால் சூடு வாங்கியாச்சு, இதுவும் வாங்கியாச்சு. ஃபுல் ஸ்பீடில் ஓடிக்கிட்டு இருக்கேன். பிடிக்க முடியுமா இல்லையான்னு தெரில. ஆனால் யாரோ ஒருத்தன் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கான். வரட்டும். என்கிட்ட ஒரே ஒரு கத்தி கூட கிடையாது. எப்பவும் போல் நம்ம கையால் அடிச்சு தான் கொள்ளணும் போல இருக்கு. ட்ரெயினை சட்டுப்புட்டுன்னு ஏறுற மாதிரி கொஞ்சம் கீழே வச்சுருக்கலாம்ல. இந்த அங்கே தான் அந்த புறா குண்டு அங்கே தான் இருக்குது. ஆனால் அதில் நேரடியாக நம்ம போனோம்னா கீழே தான் விழுந்து நம்ம தான் சாகும். கிளிச்சின்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு கிளிச்சின்னு நினைக்கிறேன். புறா எடுத்து சொல்கிற வச்சாச்சு. அதுக்குள்ளே ஏறுறா நீ சொன்ன மாதிரியே வந்து நம்மளை போட்டாங்க.